ஏற்கா ட்ரிப்க்கு அப்புறம் இப்போ தான் வந்துட்டு வண்டி ஆன் பண்ணுறேன். நல்ல வேலை ஆன் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட 23 நாள் ஆகுது, நடுவில் ஆன் பண்ணவே இல்லை. டயர் பஞ்சர் சொல்யூஷன் போட போகிறோன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாம் தம்ப்நெயில்ல பார்த்துருப்பீங்க. பட் அதுக்கு முன்னாடி 2 விஷயம் நம்ம பண்ண போகிறோம். அது பண்ணிட்டு தான் நம்ம டயர் சொல்யூஷன் போட போகிறோம். ஓகேங்களா? அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ பாருங்கள். போகலாமா? வரமா? நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம பைக்குக்கு ஒன் மேன் ஷோ லைஃப்னு யூடியூப் சேனலை ஒட்டிடுவோம். அதனால் சில பேர் சேனலை பார்க்க வாய்ப்பு இருக்குல்ல, அதனால தான். ஸோ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஜெஸி ஸ்டிக்கர்ஸ் வடபழனி. இங்கே தான் இருக்கும். எங்கள் வீட்டிலேருந்து பக்கத்து தெரு தான். இந்த தெரு நாய் நம்மளை துரத்துச்சு ஏற்காடு ட்ரிப்பில், அந்த தெரு தான். நாயின்னு பார்த்தா பேயாவலா இருக்கு. ஹாய் ப்ரோ. தேங்க்ஸ் ப்ரோ. அதில் துணியோடய வந்துட்டோம் போல். நல்ல வேலை யாரும் பார்க்கல. சரி, தொடக்கிறதுக்கு யூஸ் ஆகும், விடுங்க ப்ரோ. நம்ம சேனல் நேம் ஒன் மேன் ஷோ லைஃப் அப்படின்றது ஒட்டணும் ப்ரோ. டேய் ஊத்தாப்பம் மூஞ்சி, எனக்கு ஊர்பட்ட வேலை இருக்குடா. உள்ள நம்ம லோகோ வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒன் மேன் ஷோ லைஃப்னு சொல்லிட்டு. கடை ஓனர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்திபன். ஸோ எப்படி வருதுன்னு பார்ப்போம் ஸ்டிக்கர். ஓகேங்களா? ஃபாண்ட் பிரிண்ட் ஆகிட்டு இருக்கு. இவ்வளோ வேலை பண்ணிட்டு 200 தான் வாங்கினாப்புல நம்ம ஆளு. சரி, ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ. இந்த சேனல் பார்க்குறவங்க வந்துட்டு இங்கே வந்துட்டு ஒட்டினீங்கன்னா கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் பண்ணுவார். நான் நல்லா பண்ணுறனோ இல்லையோ, ஆனால் நீ நல்லா பண்ணுற. நெக்ஸ்ட் வேலை வந்துட்டு நேராக வந்துட்டு கூலண்ட் ஆயில் ஊற்ற போகிறோம். நான் சொல்லி இந்த ஏற்காடு ட்ரிப்லேயே வந்துட்டு கூலண்ட் ஆயிலே இல்லை வண்டியில் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போகிறோம். கூலண்ட் ஆயில் ஊற்றுறோம். அதுக்கப்புறம் தான் டயர் பஞ்சர் சொல்யூஷன். ஓகேங்களா? அது உள்ள ஒன்றுமே இல்லை, அதனால் ஒன்றும் பயப்பட வேணாம். பக்கத்தில் இருக்க மெக்கானிக் ஷெட்டுக்கு வந்தாச்சு கூலண்ட் ஆயில் ஊற்றுறதுக்கு. ஆக்சுவலாக கழட்டிட்டாங்க, இங்கே பாருங்கள். ஸோ இங்கே கொஞ்சம் ஊற்றணும். பின்னாடி வந்து ரிசர்வாயர்னு தனியாக, ஐ மீன் பெட்ரோலுக்கு எப்படி ரிசர்வ் டேங்க் இருக்குது அந்த மாதிரி வந்துட்டு ரிசர்வாயர் தனியாக இருக்கும். அங்கேயும் நம்ம ஊற்றணும் இந்த இடத்துல. ஸோ அங்கேயும் ஊற்றணும். கூலண்ட் ஆயில் வாங்க போயிருக்காரு. வந்ததுக்கப்புறம் ஊற்றுறது வந்து நான் காட்டுறேன். ஓகேங்களா? கூலண்ட் ஆயில் வாங்கிட்டு வந்தாச்சு. நேம் வந்துட்டு வெரி கூல். ஆக்சுவலாக டிவிஎஸ் பிராண்டு தான், ஒன்றும் லோக்கல் பிராண்ட் வச்சுக்காதீங்க. டிவிஎஸ் பிராண்டு தான், பட் ஆனால் வந்துட்டு ரேட் கம்மி தான். டிவிஎஸ் கிரில்லிங் ப்ராடக்ட் அப்படின்னு போட்டிருக்கு பாருங்கள். ஸோ டிவிஎஸ் பிராண்ட். இது 1 லிட்டர். முன்னாடி வந்து 1 லிட்டர், பின்னாடி வந்துட்டு ஒரு 1/2 லிட்டரோட கம்மியாக வரும் ஒரு ரிசர்வில். ஸோ இப்போ அதான் நம்ம ஊற்ற போகிறோம். இதுக்கெல்லாம் வந்து படிச்சுட்டு தான் வேலைக்கு வராங்க. சரியா? நானா கற்றுக்கணும் அந்த வேலை. இதெல்லாம் இருங்க வெளியே வருதுன்னு நினைக்கிறேன். இந்த இடம் பாருங்க, வார்ஃபில் தான் ஆகுது. வெளியே வருது. இது இருக்குல்ல இந்த டியூப். ஆமாம், இந்த டியூப்ல இருந்து வந்திருக்கு. இப்போ ஸ்டார்ட் பண்ணாலும் வரும். ஓகேவா? ஃபுல்லாக ஊற்றுன்னு தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அப்படியே வருது கீழே. இது பாருங்க, இது பாருங்க வந்துகிட்டே இருக்கு பாருங்க. அதான் ஒரு லெவலுக்கு கூட இருக்கலாம். ஒரு லெவலுக்கு மேலே இவ்வளோ. சரி, நான் இப்போ ஷோரூம்லேயே கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். கூலண்ட் ஆயில் போட்டுட்டு டயர் பஞ்சர் சொல்யூஷன் ஊற்றுறதுக்கு வில்லிவாக்கம் போகிறது தான் பிளான் இன்றைக்கி. பட் ஆனால் வந்துட்டு என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. கூலண்ட் ஆயில் ஊற்றின கூலண்ட் ஆயில் ஃபுல்லாக வந்துட்டு கீழே ட்ரெயின் ஆகுது. ஆல்ரெடி நான் ஏற்காடுலேருந்து வரும்போது இந்த மாதிரி தான் நிறைய வாட்டி ஆச்சு. நான் வீடியோவில் மென்ஷன் பண்ணல. நான் அதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். சர்வீஸ் வந்துட்டு ரொம்ப பேடு.
ஓகே, பெனிலி சர்வீஸ் சென்டர் நந்தனமுக்கு கால் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி இஷ்யூவாக இருக்குது, இந்த மாதிரி ஓவர் ஃப்ளோ ஆகுது சொன்னேன். அவங்க சொன்னாங்க மேக்ஸிமம் எந்த பிரச்சனையும் இருக்காது, அது ஓவர் ஃப்ளோ டியூப்ல இருந்தால் ஊற்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிடலாம் சொல்லிட்டு நான் இப்போ நந்தனம் போகிறேன். போகிற வழியில் வந்துட்டு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. முதல்ல எதுக்கு கூலண்ட் ஆயில் நம்ம போடணும்? முதல்ல இன்ஜினில் வந்து 3 டைப்ஸ் ஆஃப் இன்ஜின்ஸ் இருக்குது. ஏர் கூல்டு, ஆயில் கூல்டு, லிக்விட் கூல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு எல்லா இன்ஜினுமே ஆயில் கூல்டு இன்ஜின் தான், ஓகேங்களா. ஏர் கூல்டு அந்த மாதிரிலாம் இல்லை. பட் 3 கேட்டகரி இருக்குது, ஓகேங்களா. ஏர் கூல்டுனா வந்து பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு அந்த மாதிரி பெரிய பெரிய சிலிண்டர் இருக்கிற இன்ஜினுக்கு வந்துட்டு ஏர் கூல்டு இன்ஜின் கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா அது சிங்கிள் சிலிண்டர் தான் இருக்கும், அதில் லாங் ஸ்ட்ரோக் பெரிய சிலிண்டராக இருக்கும். ஐ மீன் மேலேருந்து கீழே வரைக்கும் அந்த சிலிண்டர் போயிட்டு வர டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். அதுக்கு ஃபின்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபின்ஸ் நான் காட்டுறேன் பாருங்க. ஸோ இந்த ஃபின்ஸ் வழியாக வந்துட்டு ஏர் வந்துட்டு வெளியேறிடும். ஸோ இதுக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு என்ன சொல்கிறது, கூலண்ட் ஆயில் தேவைப்படாது இந்த மாதிரி சிங்கிள் சிலிண்டர் லாங் ஸ்ட்ரோக் இன்ஜின்ஸ். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலிண்டரோட ட்ராவல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், மேலேருந்து கீழே வரைக்கும் அந்த ட்ராவல் போயிட்டு வரும். அதனால் வந்து ஹீட் வந்துட்டு அவ்வளோவா ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து கூலண்ட் ஆயில் தேவைப்படாது, ஏரே போதும் அப்படின்றாங்க. பட் ஆனால் அதுக்கும் ஆயில் ஊற்றுவாங்க இன்ஜினுக்கு, ஓகேங்களா, ராயல் என்ஃபீல்டில். ஸோ அதுவும் ஆயில் கூல்டு தான், ஏர் அண்ட் ஆயில் கூல்டு அப்படின்னு வச்சுக்கலாம். செகண்ட் கேட்டகரி வந்துட்டு ஆயில் கூல்டு இன்ஜின். ஸோ போகும்போது பேசுவோம், ஓட்டிக்கிட்டே பேசினா தானே உங்களுக்கு பிடிக்கும். ஆயில் கூல்டு இன்ஜின் அப்படின்னா என்னென்னா அதுக்கும் ஃபின்ஸ் இருக்கும், ஆயில் ஊற்றுவாங்க, ஓகேங்களா. பட் ஆனால் வந்துட்டு சிலிண்டர்ஸ் வந்து சின்னதாக இருக்கும். அதில் ரொம்ப பெரிய அந்த க்ரூசர் டைப் ராயல் என்ஃபீல்டு இன்ஜின் மாதிரி வந்துட்டு இருக்காது சிலிண்டரு. இதில் சின்ன சிலிண்டராக தான் இருக்கும். இதுக்கும் ஆயில் ஊற்றுவாங்க. ரெண்டுத்துக்கும் என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னா, அதில் பெரிய சிலிண்டர், இதில் சின்ன சிலிண்டர், அவ்வளோதான். வேறு எதுவும் குழப்பிக்காதீங்க. மூணாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா லிக்விட் கூல்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஆயில் கூல்டு சொன்னல, அது வந்து பார்த்தீங்கன்னா 150cc 200cc வரைக்கும் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதே வந்து லிக்விட் கூல்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 250 அதுக்கு மேலே 600 1000 அதுக்கு மேலாம் போச்சுன்னா லிக்விட் கூலிங்கும் சேர்த்து கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா ஆயில் கூலிங் மட்டும் அதுக்கு பத்தாது. ஆயில் மட்டும் வச்சு அந்த இன்ஜின் வந்துட்டு கூல் பண்ண முடியுமா அப்படின்னா ரொம்ப அந்தளவுக்கு கூல் பண்ண முடியாது. ஒரு 50% தான் ஆயில் வந்துட்டு உதவும். ஏன் அப்படின்னா அது வந்து ஹை ப்ரெஷர் இன்ஜினு. சிங்கிள் சிலிண்டர்னா பரவாயில்ல, இது வந்துட்டு 4 சிலிண்டர் நம்ம வண்டியில். சில வந்து 2 சிலிண்டர் இருக்கும். ஸோ அந்த சிலிண்டர் தான் உள்ள அந்த நடக்கிற ஆப்ரேஷன்ஸ் இருக்குல்ல, இன்ஜின் ஆப்ரேஷன்ஸ், அது வந்துட்டு ரொம்ப ஹெவியாக ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருந்துச்சு, ஹை ப்ரெஷர் கொடுக்குற இன்ஜின் அப்படின்னா அதுக்கு லிக்விடும் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம், அவ்வளோதான். ஓகே, இப்போ கூலண்ட்ன்றாங்களே அப்படின்னா என்ன அப்படின்னு கெமிக்கலாக கேட்டிங்க அப்படின்னா எத்திலின் கிளைகால் இல்லைனா ப்ரொப்பலின் கிளைகால், இந்த 2 கெமிக்கல் தான் வந்துட்டு கூலண்ட், ஓகேங்களா. நந்தனம் போயிட்டுருக்கோம், பெனிலி சர்வீஸ் சென்டர் நந்தனமில் இருக்கும். இப்போ நம்ம வண்டி எடுத்துன்னு வந்தாச்சு, செக்யூரிட்டி போய் கூப்பிட போயிருக்காங்க. வந்ததுக்கப்புறம் பார்ப்போம் என்ன இஷ்யூன்னு சொல்லிட்டு. ப்ரோ ஆக்சுவலாக வந்துட்டு ட்ரெயின் ஆகிடுது ப்ரோ ஃபுல்லாக கூலண்ட் ஆயில். ஸோ அதான் இஷ்யூ, அதான் கால் பண்ணிட்டு வந்தேன், வந்து செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ ப்ரோ, ஒரு இடத்துக்கு போகணும் அதனால. ஓகே. ரொம்ப சந்தோஷம். என்னன்னா வந்துட்டு எல்லா வண்டியிலுமே வந்துட்டு ஒரு 100 டிகிரி இல்லை 110 அந்த மாதிரிலாம் போச்சுன்னா ரேடியேட்டர் கூலண்ட் ஆயில் வந்துட்டு அப்படியே கீழே ஊற்றிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம வண்டியில் மட்டும் இல்லை, எல்லா வண்டியிலுமே இந்த மாதிரி நடக்குமா? ஸோ அது இஷ்யூ இல்லைன்னு செக் பண்ணிட்டு சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல வேலை எந்த இஷ்யூ இல்லை. அங்கே பார்த்தீங்களா வண்டி டெஸ்ட். ஸோ கூலண்ட் ஆயில் நம்ம வாங்கி வச்சிருந்தால அது வந்துட்டு ஃபில் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போக வேண்டியது தான். ஸோ இன்றைக்கே நம்ம வந்து டயர் பஞ்சர் சொல்யூஷன் போகிறோம். ஓகே, ஸோ இன்னொன்று சொல்லணும், அந்த கூலண்ட் ஆயில் வந்து நான் அப்படியே கான்சன்ட்ரேட்டட் நான் அப்படியே ஊற்றிட்டேன்னு சொன்னேன். அப்படி ஊற்றக்கூடாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப திக்காக ஊற்றக்கூடாது. அதில் கான்சன்ட்ரேட்டட் அப்படின்னு போட்டுருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு தண்ணி கலந்து ஊற்றணும். அதுவும் டிஸ்டில்டு வாட்டர் தான் நம்ம கலந்து ஊற்றணும். நார்மல் வாட்டர் வந்து கலக்கக்கூடாது, ஓகேங்களா. இது ஒரு பாடம் எனக்கு. எல்லாம் சரியாயிடுச்சு. பெனிலி சர்வீஸ் சென்டர்லேருந்து வெளியே வந்தாச்சு. முக்கியமாக ஒன்று சொல்லணும், என்னென்னா பார்த்தீங்கன்னா காசு அவங்க சுத்தமாக எதுவுமே வாங்கலை. வண்டியை வெளியே நீ படிட்டு ஓகே ப்ரோ நீங்கள் போகலாம் அப்படின்ட்டாங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. காசு வேணான்னா யாருக்கு தான் பிடிக்காது. பரவாயில்ல, இங்கேயே வரும் அடிக்கடி. சரி, ஆக்சுவலாக நாளைக்கு போகலான்னு பார்த்தேன். பட் இன்றைக்கே வந்துட்டு டைம் இருக்குது. இப்போ 4 மணி ஆகுது கரெக்டாக. நம்ம வந்துட்டு வில்லிவாக்கம் சீலின் பஞ்சர் சொல்யூஷன் டயர் பஞ்சர் சொல்யூஷனுக்கு போகிறோம், ஓகேங்களா. சீலின் ஆன்டி பஞ்சர் டயர் சீலண்ட். ஸோ அந்த ஷாப்பில் தான் இருக்கோம் நம்ம. எப்படியோ ஒரு வழியாக ஷாப்புக்கு வந்தாச்சு. செம்ம டிராஃபிக்கு. உள்ளே போயிட்டு அந்த
டயர் பஞ்சர் சொல்யூஷன் லிக்விட் எதில் தயாரிக்கிறாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மேட்ரை கேட்போம் ஓகேங்களா. ஆக்சுவலி டயர் சீலன்ட்ஸில் 2 டைப்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. இந்த பிங்க் கலரில் வரது இட் இஸ் கால்ட் டியூப் கெமிக்கல், க்ரீனில் வரது வந்து டியூப்லெஸ் ஒரு கெமிக்கல். இந்த கெமிக்கல் என்ன மெயின் டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா as a டியூப் இஸ் a சாஃப்ட் மெட்டீரியல். ஸோ அதில் வர கெமிக்கல் வந்து எத்திலீன் கிளைக்கால்னு இருக்கும். டியூப்லெஸில் வரது உள்ள டயர் வந்து ஹார்டு ரஃபாகவும் இருக்கும். ஸோ அதுக்கு வர கெமிக்கல் வந்து ப்ரோப்ளின் கிளைக்கால். இந்த ப்ரோப்ளின் கிளைக்கால் இன்னும் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ரிம் ரஸ்ட் ஆகக்கூடாதுங்கிறதுக்கும் கெமிக்கல் எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம். ஏன்னா இது டைரக்ட் கான்டாக்ட் வித் டயர் அண்ட் ரிம்ல வரும். மெயினாக நம்ம டயர் சீலண்ட் என்ன பர்பஸ் யூஸ் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பஞ்சரை ப்ரிவென்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். ப்ளஸ் இந்த டயர் சீலண்ட் நாட் ஒன்லி ஃபார் 2 வீலர், ஹெவி வெஹிக்கிள்ஸ், ட்ரக்ஸ் எல்லாத்துக்குமே. சார் என்னோட டவுட் இதில் இந்த சொல்யூஷன் வந்து லிக்விட் ஃபார்ம்லேயே டயருக்குள்ளே இருக்குமா இல்லை சாலிடாக மாதிரி டயர் சேஞ்ச் பண்ணுற வரைக்கும் லிக்விடாகவே இருக்கும் சார். ஓகே சார். பைக் ஒரு இடத்துல ஸ்டாட்டிக்காக இருக்கும்போது சொல்யூஷன் கீழே இருக்கும் கரெக்டான. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கெமிக்கல் ஒன்ஸ் பண்ணால் ஒரு இடத்துல இருக்கும். நீங்கள் டியூப் டயர் பொறுத்த வரைக்கும் 2 கிலோமீட்டர்ஸ் ஓடனா லேயர் ஃபார்ம் ஆகிடும். டியூப்லெஸ் டயர் பொறுத்த வரைக்கும் 5 கிலோமீட்டர்ஸ் மினிமம் ஓடணும். ஏன்னா as a டியூப் இட்ஸ் a சாஃப்ட் மெட்டீரியல், சீக்கிரமா லேயர் ஃபார்ம் ஆகிடும். டயருங்கிறது உள்ள ரஃபா இருக்கும். இட் டேக்ஸ் டைம்ஸ் டு கிரியேட் லேயர். ஓகே சார். இது வந்துட்டு நம்ம நார்மல் ஏரை யூஸ் பண்ணலாமா இது போட்டால்? இது கூலான மெட்டீரியலா? இது வந்து கூல் as a glycol, it is a coolant. ஓகே. சோ இது நம்ம நைட்ரஜன் கேஸ் தான் போடணும்னு அவசியம் இல்ல, நார்மல் ஏர் யூஸ் போட்டீங்கன்னா இன்னும் பெட்டரா இருக்கும் பெர்ஃபார்மன்ஸ். சூப்பர். ஓகே சார். சோ இந்த நம்ம கெமிக்கல் பொறுத்தவரைக்கும் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் கொடுக்குறோம்னா வாரண்டியோட கொடுக்குறோம். இட் கம்ஸ் வித் 1 year வாரண்டி, தட் இஸ் 15,000 kilometers ஆர் 1 year வாரண்டி கொடுக்குறோம். ஓகே. வாரண்டில நம்ம என்ன கமிட்மெண்ட் பண்றோம்னா கிரவுன் ஏரியான்னு சொல்லுவோம். தட் இஸ் டயர் ரோட் அட் கான்டாக்ட் வரும். அந்த ஏரியாக்குள்ள நம்ம கமிட்மெண்ட் கொடுக்குறோம். 2 வீலர் பொறுத்தவரைக்கும் 4 mm, கார் பொறுத்தவரைக்கும் 6 mm, ஹெவி வெஹிக்கிள்ஸ் 8 to 10 mm. இந்த பஞ்சர் டயா, தட் இஸ் ஆப்ஜெக்டோட டயால உங்களுக்கு அடைக்கல அப்படின்னா மெட்டீரியல் ஆர் உங்கள் லேபர் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தட் இஸ் ரீஃபண்ட் பண்ணுறோம். இல்லை உங்களுக்கு பணமே ரீஃபண்ட் வேணும், பணம் ரீஃபண்ட் பண்ணுறோம். ஓகே சார். இப்போ எனக்கு ஒரு டவுட் சார், இதில் யாருமே கேட்காத டவுட்னு கூட சொல்லலாம். பெண்ட் பண்ணி ஓட்டும் போது அந்த நேரத்தில் பஞ்சர் ஆச்சுன்னா அது வந்துட்டு கவர் ஆகாது நீங்கள் சொல்றீங்க. சப்போஸ் பெண்ட் பண்ண ஓட்டும் போது கூட பார்த்தீங்கன்னா அந்த லிக்விட் சைடில் வரும்ல சார்? வராது சார். ஏன்னா நம்ம வந்து ஃபார்முலா படி கொடுக்கும்போது அந்த கிரவுன் ஏரியாக்கு தான் கொடுக்குறாங்க. நான் வந்து 5 கிலோமீட்டர் ஓட்ட சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த கிரவுன் ஏரியா லேயர் ஃபார்ம் ஆகிடும். ஓகே. ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து ஒன்லி 20% தட் இஸ் இப்போ நம்ம 400 ml போட்டால் ஒன்லி 50 to 60 ml தான் ஃப்ளோட்டிங்ல இருக்கும். அந்த ஃப்ளோட்டிங் எதுக்குன்னு கொடுக்குறோம், ஒரு பஞ்சர் நீங்கள் குத்தி எடுக்கும்போது உள்ள இருக்க லேயர் உங்களுக்கு பத்தாது. ஸோ அந்த ஃப்ளோட் பண்ணும்போது எடுத்து ஓட்டுறீங்க இல்லைங்களா, இந்த லிக்விட் திரும்பி திரும்பி ஸ்க்ரீன் ஆகி வரும். ஓகே. வந்து பிளாக் பண்ணும் சார். இது வந்து வாஷபிள் சொல்றாங்களே, ஐ மீன் வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ண இட் இஸ் சொல்றோம் பயோடிகிரேடபிள், இட் இஸ் ஆர்கானிக் கெமிக்கல் தான். கைக்கோ கண்ணுக்கோ என்ன ஒன்லி ஐ பட்டுனா வாஷ் பண்ண சொல்லுவோம். ஓகே சார். டயர் வாப்லிங் பத்தி சொல்லுங்க சார். இது டயர் வாப்லிங் பாத்தீங்கன்னா 2 வீலரோ ஹெவி வெஹிக்கிள்ஸ்ல உங்களுக்கு வாப்லிங் இஷ்யூ இருக்காது. மெயினா கார் செக்மெண்ட்ல வாப்லிங் இஷ்யூ வரும். எப்போ வரும் அப்படின்னா ஃபில்லிங் குவான்டிட்டி அதிகமாக போட்டால் வரும். இந்த கெமிக்கல் பொறுத்த வரைக்கும் நாட் ஒன்லி மை பிராண்ட், எந்த பிராண்டில் நீங்கள் போட்டாலும் பேலன்சிங் பண்ணக்கூடாது. ஓகே. பேலன்சிங் பண்ணிட்டீங்கன்னா வாப்லிங் வரும் கம்பல்சரி. ஸோ இந்த சைஸ் டயருக்கு இவ்வளோ தான் போடணும்னு சொல்லி சார்ட் இருக்கு சார்? டோசேஜ் சார்ட் இருக்கு. எப்படி கனெக்ட் கொடுக்குறாங்கன்னா வித் ஆஃப் த டயர், டயா ஆஃப் த டயர். சூப்பர். பேஸ் பண்ணி தான் ஃபார்முலா இருக்கு. ரைட் சார். ஓகே. அதான் டியூப் டயர்லேருந்து டியூப்லெஸ் மாற்றுறதுக்கு வந்துட்டு அதில் என்ன பெனிஃபிட் சொல்லிட்டு நம்ம சார் சொல்கிறாரு கேட்கலாம் சார். ஆக்சுவலாக டியூப் டயர் டியூப்லெஸ் டயர் இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் வந்து டியூப்லேருந்து டியூப்லெஸ் மாறுறாங்க. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக பஞ்சர் ஆச்சுன்னா உங்களால் வண்டி ஓட்ட முடியும். டியூப்லெஸ் டயரை பொறுத்த வரைக்கும் டியூப் டயரில் அது பண்ண முடியாது. அதுக்காக தான் சேஞ்ச் பண்ணுறாங்க. பட் இந்த சேஞ்ச் பண்ணும்போது எப்படின்னா நம்ம எக்ஸிஸ்டிங் ரிம்லேயே வந்து சிலிக்கா ஜெல் போட்டு டயர் மாற்ற முடியும் டியூப்லெஸ் டயராக. பட் அந்த டியூப்லெஸ் டயராக போகும்போது சேம் டியூப் டயர் நீங்கள் வைக்க முடியாது. யூ ஹேவ் டு கோ ஃபார் டியூப்லெஸ் டயர். டியூப்லெஸ் டயர்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா இட் இஸ் கால்ட் ரேடியல் டயர். டியூப் டயருங்கிறது நைலான் டயர். ஏன் இந்த ரேடியல் நைலான் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா நைலான் டயரில் உள்ள வந்து ஃபைபர்ஸ் தான் சப்போர்ட்டில் இருக்கும். ரேடியல் டயரில் ஸ்டீல் ஸ்டிஃப்னஸ் இருக்கும். கரெக்ட். இது உங்களுக்கு ஈஸி அண்டர்ஸ்டாண்டிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டியூப்லெஸ் டயரில் காற்று இறக்கி வச்சு பாருங்க, ஃபுல்லாக ஃப்ளாட் ஆகாது, கொஞ்சம் தூக்குன மாதிரியே இருக்கும். ஏன்னா அந்த ஸ்டீல் வந்து சப்போர்ட்டிவ் ஸ்டிஃப்னஸ் இருக்குது. இதுதான் இருக்கக்கூடியது. ஸோ அதே மாதிரி எனி பஞ்சர் ஆப்ஜெக்ட் ஆனாலும் அந்த ஸ்டீல் ஸ்டிஃப்னஸ் இருக்கிறதுனால ஆணி குத்தி இருந்தாலும் உங்களால் டியூப்லெஸ் டயர் ஓட்ட முடியும், டியூப் டயர் ஓட்ட முடியும். யா கரெக்ட் சார். கொஞ்சம் திக்னஸ் கம்மியாக இருக்கும், அதிலே தெரிஞ்சிடும். அதுதான் இருக்கக்கூடியது. யா தேங்க்யூ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டயர் சீலண்ட்டில் we have ரப்பர் காம்பனண்ட் as well as மைக்ரோ ஃபைபர்ஸ். இதுதான் மெயின் ஒர்க். என்னன்னா இந்த பிளாக்காக இருக்க ரப்பர் காம்பனண்ட்ஸ் நீங்கள் பஞ்சர் பண்ணி நெயில் ரிமூவ் பண்ணும்போது அந்த ஹோலை பிளாக் பண்ணும். ப்ளஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூ கேன் ஏபிள் டு சி ஸோ மைக்ரோ ஃபைபர்ஸ் தெரியும். இந்த மைக்ரோ ஃபைபர்ஸ் தான் வந்து அந்த ஹோலை பிளாக் பண்ணுது. ஸோ ரப்பர் காம்பனண்ட்ஸ் அண்ட் மைக்ரோ ஃபைபர்ஸ் தான் ஹோலை வந்து பிளாக் பண்ணுது நமக்கு. இட் இஸ் லைக் எ பர்மனன்ட் சீல். ஒன்ஸ் நீங்கள் பஞ்சர் ஆயிடுச்சா போய் ரிப்பேர் பண்ணுற ஒர்க் கிடையாது. நெக்ஸ்ட் டயர் சேஞ்ச் பண்ணுற வரைக்கும் இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். சார் இப்போ எவ்வளோ எம்எல் பேக்கில் ஊற்ற போகிறீங்க? பேக்கில் வந்து 600, ஃப்ரண்ட்டில் வந்து 400 போட போகிறேன். ஓகே. நீங்கள் சொல்கிறது வந்து க்ரௌன் ஏரியாங்கிறது இதுதான் உங்களோட க்ரௌன் ஏரியா. ஓகே. இதுதான் க்ரௌன். இது வந்து உங்களுக்கு பியூர்லி சப்போர்ட் வரக்கூடியது. ஃபுல்லாக காற்று இறக்கிட்டு தான் போடணுமா? ஃபுல்லாக காற்று இறங்கினா மட்டும் தான் இது வந்து ஆப்போசிட் சைடில் போகும். இல்லை ஆப்போசிட் ஃபோர்ஸ் வரும்போது கெமிக்கல் உள்ளே போகாது. ஓகே சார்.
இப்போ நான் இதில் ஃபுல்லாக இறக்குனதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாட் ஆகாது, சிம்பிள்ஸாக ரெடி. டியூப் டயருக்கும் காற்று ஃபுல்லாக இறக்கணும்ல? எல்லாத்துக்குமே காற்று இறக்கி தான் போடுது. ஓகே சார். பெனெல்லி 600i. பேக் டயரில் ஃபில் பண்ணியாச்சு. 600 ml ஃபில் பண்ணணும் நம்ம டயர் சைஸ் 180 mm டயர் சைஸ்க்கு. பட் ஆனால் வந்துட்டு ஒரு கொஞ்சம் அதிகமாக ஃபில் பண்ணியிருக்கோம். 650 to 700 ml ஃபில் பண்ணியிருக்கோம். ஒன்றும் ப்ராப்ளம்லாம் இல்லை. ஓகேங்களா? இப்போது ஃப்ரண்ட் டயர் ஃபில் பண்ணிகிட்ருக்காங்க. ஃப்ரண்ட் டயரில் ஃபில் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 400 ml. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. 400. பேக்கில் 600, ஃப்ரண்ட்டில் 400. சரி, நம்ம கெமிக்கல் பொறுத்த வரைக்கும் அஸ் அ வாரண்டியாக பார்த்தோம்னா 2 வீலர் பொறுத்த வரைக்கும் அப் டு 4 mm பஞ்சர் டயா, ஆப்ஜெக்டோட டயா வந்து 4 mm, காருக்கு வந்து 6 mm, ஹெவி வெஹிக்கிள்ஸ் பஸ்ஸு லாரி இந்த மாதிரி வரும்போது பார்த்தீங்கன்னா 8 to 10 mm டயாங்கிறது உங்களுக்கு சாம்பிள் காட்டுறேன். இப்போ இந்த நெடில் பார்த்தீங்கன்னா இட் இஸ் லைக் 4.4 இருக்குது உங்களுக்கு. நம்ம சொல்கிறது வந்து அப் டு 4 mm வரைக்கும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும். அந்த ஆப்ஜெக்ட் சைஸ் வந்து 4 mm இருந்தால் நமக்கு சப்போர்ட் பண்ணும். இட் இஸ் ஃபார் 2 வீலர். இதே கெமிக்கல் தான் போட போகிறேன், காருக்கும் போட போகிறேன். பட் இட் சப்போர்ட் 6 பிகாஸ் ஆஃப் த ரப்பர் குவாலிட்டி ஆஃப் த டயர். ரப்பர் குவாலிட்டி ஆஃப் த டயர். 4 mm ஆணி வரைக்கும் வந்துட்டு தாக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க 2 வீலருக்கு. பாப்பா அதோட பெரிய ஆணி குத்திச்சுன்னா வேறு வழியில் நம்ம மேனுவலாக அந்த அது மாதிரி தான் போட்டாகும். ஓகே, இவ்வளோ தூரம் காமிச்சிட்டு அதோடைய காஸ்ட் காட்டு அப்படின்னு தானே சொல்கிறீங்க? ஓகே, காமிச்சிருவோம். பேக் டயர் 600, ஃப்ரண்ட் டயர் 400 ml ஃபில் பண்ணோம். டோட்டலாக வந்துட்டு 1000 ml சார். 1000 ml. இந்த ஒரு பாட்டிலில் வந்துட்டு 900 ml இருக்கும். ப்ளஸ் ஒரு 100 ml வேறு ஒரு பாட்டில் வந்து ஃபில் பண்ணாங்க. இவ்வளோ தான் டீட்டெயில். ஸோ காஸ்ட்டுக்கு வந்துடுவோம். காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1000 rupees வாங்கினார். ஓகேங்களா? ரொம்ப கம்மியாக தான் வாங்கியிருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ ரெகுலராக நான் இங்கேயே வந்துட்டு போட்டுக்கலான்னு இருக்கேன். காஸ்ட்டும் நல்லாயிருக்கு, ப்ராடக்ட்டும் நல்லாயிருக்கு. ஏன்னா ஃபைபர் மெட்டீரியல், அது ஃபைபர்லாம் அதில் கலந்துருக்காங்க. மற்ற மெட்டீரியல் அந்தளவுக்கு இருக்காது. ஸோ இதுதான் பில், பார்த்துக்கோங்க. 1000 rupees ப்ளஸ் வாரண்டி கார்டும் இவர் கொடுத்துட்றாரு. இதுதான் வாரண்டி கார்டு. இது ஒரு சின்ன கீ செயினும் கொடுத்துருக்காரு, வண்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தேங்க்யூ சார். தேங்க்யூ வெரி மச். தேங்க்யூ. ஓகே, இன்றைக்கி பிளான் பண்ண மாதிரி முதல்ல ஸ்டிக்கர் ஒட்டியாச்சு. அதுக்கப்புறம் கூலண்ட் ஆயில் ப்ராப்ளமும் சரி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் டயர் பஞ்சர் சொல்யூஷனும் போட்டாச்சு. நேராக இப்போ வந்து ஒரு 5 கிலோமீட்டர் ஓட்ட சொல்லியிருக்காங்க. இங்கேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9.8 10 கிலோமீட்டர் இருக்குது. ஸோ 10 கிலோமீட்டர் ஓட்டினா கரெக்டாக இருக்கும், அப்படியே செட் ஆகிடும். கூலண்ட் ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுக்கும் பார்த்திங்கன்னா நிறைய இஷ்யூஸ் ஆச்சு. பட் ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னா நிறைய தடங்கள் வரதான் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நினச்சிக்க வேண்டியது தான். ஃபைபர்லாம் வேறு ஆட் பண்ணியிருக்காங்கன்றாரு, ரப்பர் தூளெல்லாம் போட்டிருக்குன்னு சொல்கிறாரு. ஸோ கொஞ்சம் ஓரளவுக்கு ஐயோ நல்லா ஆஃப் ரோடிங் பண்ண வைக்கிறா சாமி. ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஏதாவது டவுட் அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோவை முடிச்சிக்கலான்னு பார்க்குறேன். எல்லாரும் எப்போவுமே சந்தோஷமாக இருங்க. ஓகே.